வீட்ல என் ஹஸ்பண்ட் ஒரு சாஃப்ட்வேர் சைக்கோவா இருந்து சிகரெட்ல சூடு வச்சு என் உடம்பெல்லாம் பர்ன்ஸ் மார்க்கா இருந்து நீதான் வேணும் நான் திரும்பி வந்தா will you accept me? அந்த டைம்ல எனக்கு கல்யாணம் ஆகாம இருந்தா உன்னை நான் கன்சிடர் பண்ணுவேன். என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ற ஐடியா வேற இருக்கு. நீ என்ன விட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணும்போது நான் ஏன் இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணி கூடாது? How can you think like this? உன்னை லவ் பண்ற என்ன பொண்டாட்டிய பார்க்காம வேற ஒருத்தைய பொண்டாட்டியா நினைக்கிறியா? ஆம்பளை புத்திய காமிச்சிட்டல. ஏய், நீயே கேள்வி கேட்டு நீயே பதில் சொல்றேடி. புரிஞ்சிருச்சுடா. யாரோ ஒருத்தி உனக்கு கேட் பாஸ், நான் மட்டும் உனக்கு டைம் பாஸ். ஏய், அப்படிலாம் இல்ல. நான் சொல்ல கேக்குறியா இல்லையா? ஹலோ. இல்லம்மா. You cheater, rascal. நிமிஜா சொல்றத கேளு, டென்ஷன் ஆகாத. எவ கூட இருக்கியா? ஏய், நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நான் அந்த அர்த்தத்துல சொல்ல. சீ, வைடா போன. ஏய்